வணக்கம் நண்பர்களே, போன வீடியோவில் நம்ம பார்த்த கிரியேட்டிவ் ஸ்டேஜ் வெர்ஷன் 2 அந்த மாடலோடைய இப்போ ஒரு சின்ன டெமோ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த கம்பெனியில் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த மாடலில் ரிமோட் கொடுத்தவங்க ரிமோட்டுக்கு பேட்டரி கொடுக்காம விட்டுட்டாங்க. ஸோ இப்போ பேட்டரிலாம் போட்டாச்சு. ஸோ பேட்டரி நீங்கள் செப்பரேட்டாக தான் வாங்கிக்கணும். பாக்ஸ் பேக்கிங்கில் பேட்டரி வராது. ஸோ இப்போ நான் வந்து ப்ளூடூத் வழியாக ஆடியோ இன்புட் கொடுத்துருக்கேன். ஸோ இப்போ இதில் வந்து கிளாரிட்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆடியோ கிளாரிட்டி ரொம்பவே சூப்பராக இருக்குது. அதில் ஸ்பெசிஃபிக்காக அந்த ஃபியூச்சர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா, நான் சொன்ன அந்த சரவுண்ட் ஆன் அண்ட் ஆஃப் செப்பரேட்டாக அதில் டிஃப்ரென்ஸ் தெரியுது. இப்போ ஆஃபில் இருக்குது. இதை ஆன் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய கிளாரிட்டி டிஃப்ரென்ஸ் தெளிவாக தெரியுது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா டயலாக் ஆப்ஷனுக்கு ஒரு பட்டன் கொடுத்துருக்காங்க. அதை ஆன் பண்ணும்போதும் அதனுடைய ஆடியோ கிளாரிட்டி இன்னுமே டிஃப்ரென்ஸ் இருக்குது. நான் ஆன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஸோ மொபைல் மைக்கில் அந்தளவுக்கு தான் ரெக்கார்ட் ஆகும். ஸோ மேக்ஸிமம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போது டயலாக் ஆன் பண்ணுறேன். ஸோ இப்போ வந்து ஆஃபில் இருக்கா. நான் ஒரு டயலாக் டெமோவாக நான் ப்ளே பண்ணி காட்டுறேன். ஸோ இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நோ காப்பிரைட் ஆடியோ, நம்ம ரெகுலராக டெஸ்ட் பண்ணக்கூடிய ஆடியோ தான் கொடுத்துருக்கேன். ஃபஸ்ட் நான் சரவுண்ட் ஆஃப் பண்ணுறேன். சரவுண்ட் ஆஃபில் இருக்குது. சரவுண்ட் ஆன் பண்ணுறேன். அடுத்து டயலாக் இப்போ ஆஃபில் இருக்கு. அடுத்து டயலாக் ஆப்ஷனை ஆன் பண்ணியிருக்கேன். இப்போ ஆடியோ கிளாரிட்டி ரொம்பவே அருமையாக இருக்குது. டைரக்ட் யூஎஸ்பி பென்ட்ரைவ் நம்ம ப்ளக் பண்ணுறதுக்கு தேவையான போர்ட் இல்லை. ஸோ டைப் சி டு ஓடிஜி கேபிள் வழியாக தான் இதில் நம்ம பென்ட்ரைவை கனெக்ட் பண்ணி ஆடியோ சாங்ஸ் ப்ளே பண்ண முடியும். அதனால் இந்த பென்ட்ரைவை நான் கனெக்ட் பண்ணி உங்களுக்கு டெமோ காட்ட முடியல. ஸோ இந்த பட்டனில் வால்யூம் இன்க்ரீஸ் அண்ட் டிக்ரீஸ் அப் டு 36, மேக்ஸிமம் 35 வரைக்கும் வால்யூம் லெவல் இருக்குது. தாராளமாக போதும் இந்த சவுண்ட் லெவல். இந்த சரவுண்ட் ஃபீச்சர் அண்ட் டைலாக் டெலிவரி ஃபீச்சர் ஆன் பண்ணும்போது தெளிவான ஆடியோ கிளாரிட்டி டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதில் டைலாக் டெலிவரி நல்லா கிளியராக இருக்குது இதில். ஸோ இவங்க கொடுத்த இந்த ஃபீச்சர் பர்ஃபெக்டாக இதில் ஒர்க் ஆகுது. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த பட்டன்
அதாவது பேஸ் ட்ரபிள் இண்டிவிஜுவல் கண்ட்ரோல் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போது ஃபஸ்ட்டு அதை ப்ரெஸ் பண்ணால் பேஸ், அடுத்து ட்ரெபிள். ஸோ அதை சூஸ் பண்ணிவிட்டு எதை நம்ம இன்க்ரீஸ் பண்ணணும்னு நினைக்கிறோமோ இப்போது பேஸை வச்சுட்டு பேஸை இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ப்ளஸில் 5 லெவல் இருக்குது, மைனஸ்லையும் 5 லெவல் இருக்குது. எவ்வளோ பேஸ் ட்ரபிளை ஃபுல்லாக இன்க்ரீஸ் பண்ணாலும் நமக்கு தலைவலிக்கிற மாதிரி இல்லை, பர்ஃபெக்ட் லெவலில் இருக்குது. அடுத்து ட்ரெபிளையும் நீங்கள் அப் டு 5 லெவல் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம், திருப்பி வேணால் குறைச்சிக்கலாம். அடுத்து சென்டரில் இங்கே ரீசெட் பண்ணிக்கிறதுக்கான பட்டனை கொடுத்துருக்காங்க. அப்புறம் நீங்கள் டோட்டலாக எல்லாத்தையும் ரீசெட் பண்ணி விடலாம். ஸோ இப்போது அழுத்தி பிடிச்சிங்கன்னா ஒரு 2 to 3 செகண்ட்ஸ் எல்லாமே ரீசெட் ஆகிரும். ஸோ திருப்பி நம்ம வேணுங்கிற அளவுக்கு வச்சுக்கலாம். ஸோ நல்ல ஒரு பர்ஃபெக்டான சவுண்ட் பார் ஃப்ரம் கிரியேட்டிவ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதாவது ப்ளூடூத்